எப்போ அடிக்கும் ஆஃப் பண்ணிட்டு இது வந்து நம்ம என்ன பண்ணணும் சொல்லுங்க. நீங்க தான் சொல்லுங்க. பிரணத்தி ஆரம்பிச்சு விடுறேன். நம்மளோட பிரணத்தி ஆரம்பிக்கலாம். ஏன்னா அதுல பிரபுபாதோட இருக்கு. பிரபுபாதோட நினைச்சிட்டு நம்ம ஒரு ரவுண்ட் எல்லாருமே அவா ஒரு எக்ஸ்ட்ரா ரவுண்ட் பண்ணணும். இது பிரபு நம்ம எந்த பிரபுபாத் என்ன ஜெயபதாக சுவாமி இல்ல மியூட்ல இருங்க. வீட்டுல பேசுறதுலாம் இங்க கேட்காது. இல்ல எங்கதான் பேசுறேன்னா கிளியரா பேசுவாங்க. மியூட்ல இருந்தோம். ஹரே கிருஷ்ணா. குரு பரம்பரவா ஓகே. நம்ம பிரணாம் மந்திராவே எடுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரணத்தி எல்லாம் பாடிட்டு சிஷ்டாஷ்டகம் போடுறத பாருங்க மாதாஜி. என்ன மாதாஜி? பிரணத்தி எல்லாம் போட்டுட்டு சிஷ்டாஷ்டகம் ரொம்ப நாள் ஆகுது நீங்க மாதாஜி 10 offenses of holy name அது படிக்கணும். எஸ் 10 offenses படிக்கலாம் மாதாஜி. கேக்குது மாதாஜி. 10 offenses of holy name அப்படினா அது என்ன மாதாஜி? அதுதான் தெரியாது உங்களுக்கு. என்ன மாதாஜி பக்தி சாஸ்திரி வந்தாச்சு தெரியாது சொல்லாதீங்க. தப்பு ஏன்னா லெவல் 2லயே நான் சொல்லி கொடுத்துருவேன். என்னன்னு தெரியல. லெவல் 2ல படிக்க வச்சிருவேன். லெவல் 1ல சொல்ல மாட்டேன், ஓடி போயிடுவா. லெவல் 2ல இருந்து கண்டிப்பா அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும், என்னெல்லாம் ஆஃபென்ஸ் தெரிஞ்சிருக்கணும். சோ தட் ஐ இன்னைக்கு எடுக்கலாம் மாதாஜி. எனக்கு ரிமைண்ட் பண்ணுங்க. அதுவும் சிக்ஷாஷ்டகம் நம்ம வில் கிவ் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, மீன்ஸ் ப்ரையாரிட்டி பண்றேன். அண்ட் இது நான் கிடுகிடு நானே படிச்சேன்னு பாரு. எல்லாரும் தெரியும் இல்லையா? பிரணாம் மந்திரம் எல்லாரும் தெரியும். அதனால நானே கிடுகிடு படிச்சா கொஞ்சம் சீக்கிரம் ஆகும், அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய. இது குரு பிரணாமம். இதை நம்ம நினைவுச்சுக்கணும். நம்ம எப்படி பாகவதத்துல நம்பர் சொல்லி நம்ம பண்றோமோ, அதே போல பகவத்கீதா நம்பர் சொல்லி பண்ணணும். அதே போல இதுவும் வந்து பிரணாமம். நம்ம சொல்லலைனாலும் நம்ம ஃபர்ஸ்ட் we should always start with குரு தான். ஃபர்ஸ்ட் குரு. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ ரூப பிரம்மம். அவரு ஒரு குரு ஸ்தானத்துல தானே நமக்கு நிறைய சொல்லி கொடுப்பாரு. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். மங்களாச்சரணம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஜெயபதாக சுவாமி. नमो ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति जयपताक स्वामिन् इति नामिने नामाचार्य पदाय मितै कृपा प्रदायिने गौरगता दामदया नगर ग्राम तारिणे. प्रभुपद प्रणाम. नमो ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. भक्ति सिद्धांत शास्त्र और स्टेप स्टेप. नमो ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति सिद्धांत सरस्वती नामिने. गौरकिशोर प्रभु. श्रील गौरकिशोर प्रभु.
नमो गौरकिशोराय साक्षात् वैराग्यमूर्तये विप्रलम्बर साम्बोधे पदाम्बुजायते नमः। भक्ति विनोद प्रणव श्रील भक्ति विनोद नमो भक्ति विनोदाय सच्चिदानंद नामिने गौरशक्ति स्वरूपाय रूपानुगवरायते श्रील जगन्नाथ प्रणव गौरवर्भव भूमे स्वं निर्देश सज्जन प्रिया वैष्णव सर्वभौम श्री जगन्नाथाय ते नमः। श्री वैष्णव प्रणाम। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। गौरंग प्रणाम। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। श्री कृष्ण प्रणाम। हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। श्री राधा प्रणाम। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। श्री पंचतत्व प्रणाम। पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्। पंचतत्व महामंत्र। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। நம்ம வந்து 6 ஆஷ்டம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டீங்களா? எல்லாம் ஆயிடுத்து. இனிமே ஐயோ உங்களுக்கு சாரி மாதாஜி, 10 minutes லேட். உங்களுக்கு இனிமே நாளைக்கு தான் அட்டெண்டன்ஸ். அந்த அஃபென்சஸ் சொல்லுங்க மாதாஜி, எனக்கு தெரியல. யாருக்கு போட்டேனே மாதாஜி? உங்களோட போட்டேன். சித்ரலேகா மாதாஜி மாத்திரம் போடுறேன். மாதாஜி எனக்கும் போட்டீங்களா மாதாஜி? நான் உங்களோட தானே ஃபர்ஸ்ட் வருது, எப்படி போடுறது? போட்டேன் மாதாஜி, உங்களோட தான் ஃபர்ஸ்ட். நான் பார்த்தேன், கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க பதில் சொல்ல, நான் போட்டேன். நான் எங்க வீட்ல கெஸ்ட் வந்திருந்தாங்க மாதாஜி, அதான். Just wanted to see you all. And பேசாம இருக்கிறவங்கள பேச வைக்கிறதுக்கு வேண்டி தான் இந்த இதே. அட்லீஸ்ட் இந்த வாய்ஸாவது கேட்கலாம், ஏன்னா ஃபேஸ் பார்க்க முடியாது. அட்லி வாய்ஸ் கேட்கலாம். என்ன பண்றேன் நான் மாதாஜி 10 offenses of holy nameனு கேக்குறா, எனக்கு அது தெரியல மாதாஜி. என்ன மாதாஜி கேட்கல எனக்கு. என்ன 10 offenses of holy name. ஆமா அதுதான் நான் சொல்றேன் மாதாஜி. இதுக்கப்புறம் நம்ம அதை எடுக்கலாம். எனக்கு தெரியல மாதாஜி. தெரியணும் மாதாஜி. அது தெரியலன்னா ரொம்ப கஷ்டம். We should know. ஏன்னா அது தெரிஞ்சாதான் நம்ம அது போல நம்ம வந்து உங்களுக்கு அது தெரியும் மாதாஜி, நீங்க என்னன்னு புரியாம கேக்குறீங்க. 10 வித குற்றங்கள் தான் நாமங்கள் அதுல சொல்லுங்க. ஹோலி நேம்னு கொடுத்திருக்காங்க. ஹோலி நேம்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா தான். நான் பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். பாருங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நீங்க பாடுறீங்களா இல்ல நான் பாடணுமா? சேத்தோ தர்ப்பணம் நான் பாடினேன். பாடுறோம் மாதாஜி. மாதாஜி நாங்க பாடுறோம் மாதாஜி. நாங்க பாடுறோம் மாதாஜி. பாடுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணனும், பாடணும். அர்ச்சனா மாதாஜி பாடுறேன் மாதாஜி. முதல்ல ஹேண்ட் ரைஸ் இல்ல முதல்ல அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் தான் பாடணும் அப்படின்னாக்கா நீங்க திரும்பி இந்த 4 இப்ப முடிஞ்சா நான் ஃபர்ஸ்ட் தான் படிக்க போறீங்கன்னா சேத்தோ தர்ப்பணம் திரும்பி படிக்கலாம். ஓகே, எஸ் அர்ச்சனா மாதாஜி பாடுங்க ஃபர்ஸ்ட். சேதோ தர்ப்பணம். அர்ச்சனா மாதாஜி உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டா தான் பிடிச்சது, எனக்கு அதுதான் பாடணும்னு சொன்னா நோ ப்ராப்ளம். நம்ம 4th யாரோ படிக்கிறாங்க, இப்ப அர்ச்சனா மாதாஜி எனக்கு 5th தான் வேணும் அப்படின்னா 5th படிக்கிறோம். நீங்க ஃபர்ஸ்ட் வேணும்னா திரும்பி நான் ஃபர்ஸ்ட்க்கு வரேன், அந்த மாதிரி பண்ணலாம். நோ ப்ராப்ளம். ஓகே, எஸ் அர்ச்சனா மாதாஜி எது படிக்கிறீங்க? சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபணம் ஸ்ரேயா கைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருதஸ்வாதனம் सर्वात्मा स्नपनं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. பத்மா மாதாஜி எந்த நம்பர் வேணும்? படிக்கிறேன் எதுனாலும் நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி
तत्रापिद नियमद स्मरेण न कालः एतादृशीदव कृपा भगवन्मवापि दुर्दैवं जीतृषम् इहाजनिनानुरागः. அர்ச்சனா மாதாஜி ஹேண்ட் லோவர் பண்ணிடுங்க, பத்மா மாதாஜி லோவர் பண்ணுங்க. பிரேமா மாதாஜி எந்த நம்பர் வேணும்? பிரேமா மாதாஜி மாதாஜி இதேதான் ஏற்கனவே பாடிட்டேன் மாதாஜி. அதான் உங்களுக்கு எது வேணும்? ஃபர்ஸ்ட் வேணுமா? இல்ல ஏதோ ஒண்ணு கொடுங்க, பாடினதே பாடுறேன், திருப்பி திருப்பி பாடுறேன். ஓகே, அப்போ ஒரு காரியம் பண்ணுங்க. தேர்ட் வந்து உங்களுக்கு அப்புறம் யாரு இருக்கா? ஜெயஸ்ரீ மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி தேர்ட் பாடுங்க. உங்க மாதாஜிக்கு ஃபோர்த் கொடுங்க. तृणाथपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मान्यतेन एतनीय सदा हरिः. हरे இப்போ பிரேமா மாதாஜி பாடுங்க, ஃபோர்த் பாடுங்க. நதனம் நஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தி அகைத்துகி त्वयि. ரேவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அஞ்சாவது. हरे कृष्ण माताजी। ऐनन्दनदनुज किङ्करं पतिता मां विषमे पावाम्बुदौ कृपया तव पादपङ्कजं स्थितितूली सदृशं स्थिततूलि सदृशं विचिन्तया. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி எது வேணும் மாதாஜி உங்களுக்கு? ஆறாவது பரவாயில்லையா? நான் பாடுறேன் மாதாஜி. இது ஆறு பரவாயில்லையா? நயனம் பாடவ மாதாஜி. நயனம் கலத ஸ்ருதாரயா வதனம் கற்கத ருத்தயா கிரா புலகை நிசிதம் பபு கதா தவ நாம கிரகணே பவிஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி செவன்த். हरे कृष्ण माताजी। सुखाइदं निमेषेण सत्सुता प्रवृषाइदं शून्याइदं जगत् सर्वं गोविंद विरहेण मे. हरे कृष्ण माताजी। चित्रलेखा माताजी. Yes, Hare Krishna Mataji. मर्महदां करोतु वा यदा तदा वा विदधातु लम्बडो मत्प्राणनादस्तु स एव नावरः. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. படிக்கட்டுமா மாதாஜி முதல்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகமும் படிக்கவா மாதாஜி? அவங்க போன் பேசிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் பேசுறது திருப்பி படிக்கணுமா முதல்ல இருந்து? நீங்களே தான் மாதாஜி மியூட் பண்ணிட்டேன். நான் என்னோடய மியூட் பண்ணேன். அப்பவே நான் பேசுறது இருந்தது. இல்ல, அவ பாடி முடிச்சு கேட்டா சித்திரலேகா மாதாஜி, அப்போலேருந்தே உங்களோட மியூட்டா தான் இருக்கு. அப்படியா? பை மிஸ்டேக் பட்டிருக்கோம், எனக்கு தெரியவே இல்லை. நான் மட்டும் பேசினே இருக்கேன். ஓகே, விஜயகுமாரி மாதாஜி. நான் இன்னும் என்னமோ சொல்லியிருக்கேன், தெரியவே இல்லை. விஜயகுமாரி மாதாஜி திரும்பி முதல்ல இருந்தே ஆரம்பிக்கல. என்ன உங்க ரெண்டு பேருக்கு சான்ஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. சேதோதர்ப்பணமார்ஜனம் பவமகாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேயகைரவ சந்திரிகா விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருத ஸ்தாவதனம் சர்வாத்ம ஸ்நபனம்
பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா. இனிமே இந்த மாதிரி ஏதாவது மியூட்டா எடுத்து ஏதாவது இருந்ததுன்னா ப்ளீஸ் டெல்மியா, எனக்கு தெரியறது இல்ல. எனக்கு தெரியும், எனக்கு அந்த இதெல்லாம் நான் அவ்வளவு நுணுக்கமா பார்க்க மாட்டேன். இப்போ இந்த சாட்ல இருக்கு, பட் ஐ கிவ் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் டு தட். அப்ப நான் வந்து பண்ணிக்கும்போது நீ எங்கிட்ட சொல்லணும், மாதாஜி உங்க ஃபேஸ் தெரியல, வீடியோ தெரியல, ஆடியோ சரி கனெக்ட் ஆகல, ஏதோ ஒண்ணு இருந்ததுன்னா சொல்லுங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்த மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவே பாடவா மாதாஜி? ஃபர்ஸ்ட் வேணுமா? ஓ பாடுங்களேன், ஃபர்ஸ்ட் பாடுங்க. ஓகே மேம். சேதோ தர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபனம் ஸ்ரேய கைரவ சந்திரிகா விதரணம் திவ்யாவது ஜீவனம் ஆனந்தாம் பரிவர்த்தனம் கதிபதம் பூர்ணம் ஸ்வவாதனம் சர்வாத்மஸ்தவனம் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். நெட் ஹரே கொஞ்சம் கிருஷ்ணா மாதாஜி. எஸ், நீ யாரெல்லாம் பாடுறதுக்கு பாக்கி எல்லாரும் நெட்டு கொஞ்சம் டிராகிங் ஆன். எஸ், நிவேதிதா மாதாஜி, ருக்மிணி மாதாஜி, அப்புறம் யாரெல்லாம் இருக்காங்க, கீதா மாதாஜி, அப்புறம் யாரெல்லாம் பாடல, கூப்பிட வேண்டியிருக்கு, தட் இஸ் வெரி பேட். அனுஷியா மாதாஜி, பபிதா மாதாஜி, ரேவதி மாதாஜி படிச்சுட்டாங்க. ஓகே, வேற யாரும் இல்லையா படிக்கட்டும்? வாசிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. செகண்ட் எடுக்கிறா? ஆனா ராகம் வராது மாதாஜி. பரவாயில்ல, எந்த ராகம் தெரியுமா பாடுங்க. யாரும் ராகம்லாம் கேட்டுங்க. நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரேன ந காலே காலே வேர்ட்ஸ் கரெக்டா சொல்லு. நியமித ஸ்மரேன காலே காலஹ ஏதா- காலஹ காலः एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवम् ईदृशम् इह जन नानुरागः. ஹரி போல். எஸ், வேற हरे யாரும் कृष्णा சொல்லுங்க. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा माताजी. हरे कृष्णा, हरे कृष्णा. ऋणादपि सुनीचेन तरोरपि सहिष्णुना अमानिना मानदेन कीर्तनीय सदा हरिः. न धनं न जनं न सुन्दरीं कवितां वा जगदीश कामये. मम जन्मनि जन्मनीश्वरे भवताद् भक्तिर् अहैतुकी त्वयि. ऐनन्दतनुज किङ्करं पतितं मां विषमे भवाम्बुधौ. कृपया तव पादपङ्कज स्थितधूली सदृशं विचिन्तय. नयनं गलदश्रुधारया वदनं गद्गदरुद्धया गिरा. पुलकैर्निचितं वपुः कदा तव नाम ग्रहणे भविष्यति. युगायितं निमीषेण चक्षुषा प्रावृषायितं शून्यायितं जगत् सर्वं गोविन्द विरहेण मे. आश्लिष्य वा पादरतां पिनष्टु माम् अदर्शनान् मर्महतां करोतु वा. यथा तथा वा विदधातु लम्पटो मत्प्राणनाथस्तु स एव नापरः. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. நான் ரெண்டாவது டைம் எடுத்துட்டோம், அது ஆஃபா நிறுத்த வேண்டாம். பாயிண்ட். எஸ், அடுத்தது என்ன பண்ணணும் மாதாஜி? இது என்ன சொன்னாங்க? சம்திங் என்ன சொன்னாங்க? லெஃப்ட் ஆஃபென்ஸ். ஆஃபென்ஸ் இத போட்டிருக்கேன் நான் பாப்பேன்.
இருக்கு நம்ம இது குரூப்லயே இருக்கு. நான் ஆல்ரெடி நம்ம பண்ணிருக்கோம். கரெக்ட், நம்ம இது பண்ணிருக்கோம். இதுலயும் இருக்கு, டிரைவ்லயும் போட்டிருக்கு. நான் வந்து அதை படிச்சுடுறேன். நரசிம்ம பிரணாமம். இதுக்கப்புறம் அது பண்ணலாம். நரசிம்ம பிரணாமம் இது வந்து இறைவனின் புனித நீங்களே படிக்கிறேன்னா வெரி குட். யாரோ படிக்கிறேன்னா அப்ப இன்னும் நல்லா போகும், நமக்கு நல்லா புரியும். யாரெல்லாம் படிக்கிறவங்களோ ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஒரு நாள் படிக்கலாம். 10 பேர் படிக்கலாம். ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. இறைவனின் புனித பெயரை பரப்புவதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த பக்தர்களை நிந்தனை செய்வது அது குற்றம். இது வந்து குற்றம். இது முதல் குற்றம். என்னது? இறைவனின் யாரெல்லாம் வந்து இறைவனின் புனித பெயரை பரப்புறாங்களோ அவங்களை பத்தி வந்து அந்த மாதிரி அர்ப்பணித்த அந்த வாழ்க்கை அவளுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்த அந்த பக்தர்களை எல்லாம் நம்ம வந்து நிந்தனை செய்யக்கூடாது. அந்த மாதிரி நிந்தனை செய்தா அது ஒரு குற்றம். ஃபர்ஸ்ட் குற்றம். இரண்டாவது குற்றம் பிரேமா மாதாஜி படி. ஜெயஸ்ரீ மாதாஜி ஹேண்ட் ஓவர் படி. சிவன் அல்லது பிரம்மா போன்ற தெய்வங்களின் பெயர்களை விஷ்ணுவின் பெயருக்கு சமமானதாக அல்லது சுவாதீனமாக கருதுவது. அப்ப என்னது? விஷ்ணுவின் பெயருக்கு சமமாக கடவுளுடைய பெயர் எடுக்கக்கூடாது. அவருடைய ஒப்பனன்ஸ் இதெல்லாம் இருக்கு, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. சோ ஒரு ஸ்டெப் லோவர்ல தான். அவளே வந்து கிருஷ்ணரை வந்து தியானம் பண்றான். கிருஷ்ண இது லோவர் பண்ணிடுங்க ஹேண்ட். அப்புறம் வந்து விஜயகுமார் மாதாஜி மூணாவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆன்மீக குருவின் கட்டளைகளை மீறுவது. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்க மாதாஜி. வேத பதிப்பின் அடிப்படையில் வேதங்கள் அல்லது வேதங்களை அவதூறு செய்வது. மூணாவது என்ன இருந்தது? ஆன்மீக குரு என்ன சொல்றாங்க அதை மீறிட்டோம்னா அது அது தப்பு. உங்களுக்கு சத்தம் வருது ருக்மணி மாதாஜி. பாட ஏதோ போட்டுருக்கோம், அதான் மியூட் பண்ணி. அப்புறம் நாலாவது வேதம் என்னெல்லாம் அந்த பகவத்கீதா இதெல்லாமே ஸ்கிரிப்சர்ஸ் தானே. அதை வந்து வேத பதிப்பின் அடிப்படையில் தான் வேதங்கள் அல்லது வேதங்களை அவதூறு செய்தா அதுவும் அதுல என்ன இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை நம்ம வந்து நம்பிக்கை இல்லாம வேதங்களை நம்பிக்கை இல்லாம வச்சா அதுவும் பெரிய குற்றம். இப்ப 4 படிச்சுட்டோமா? அஞ்சாவது யாரு? பத்மா மாதாஜி இப்ப படிச்சா இல்லையா? ஹரே கிருஷ்ண நான் படிக்கிறேன். படிங்க. ஹரே கிருஷ்ணரை ஜபிப்பதின் மகிமைகளை கற்பனையாக கருதுவது. அது நிஜம் இல்ல, உங்களுக்கு தோன்றது அந்த மாதிரி இல்யூஷன் மாதிரி நீங்க நினைக்கிறீங்க அப்படி சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி இது முழுக்க வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் அந்த இது மட்டும்தான் இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணமா இது மகாமந்திரம். வேற எல்லாம் இருக்கு. கிருஷ்ணனுடைய நிறைய பெயர்கள் இருக்கு. அது எல்லாமே நீங்க வந்து வெறும் கிருஷ்ணா கிருஷ்ணா நீங்க ரொம்பவே ஜாஸ்தி பண்றீங்க. கிருஷ்ணாலாம் அவ்வளவு எல்லாம் கிடையாது. சில பேர்லாம் நிந்திப்பா. அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்ப அதெல்லாம் நீங்க கற்பனை பண்ணி நீங்க ஃபால்ஸ் இல்யூஷன்ல இருக்கீங்க சொல்றதெல்லாம் மகா தப்பு. அப்புறம் இறைவனின் சாரி நான் படிக்கிறேன். மோகன்தாஸ் பிரபுஜி படிங்க. 6th. ஹரே கிருஷ்ண. இறைவனின் புனித பெயருக்கு சில விளக்கங்களை கொடுப்பது. தாந்திரிகமா ஏதோ ஒரு விளக்கத்தை கொடுக்கறது தப்பு. நம்ம ஆச்சாரிய பரம்பரையில வந்திருக்கு, அவெல்லாம் கொடுத்து அதே விளக்கம் தான் நம்ம கொடுக்கணும். We cannot have our own concocted stories about பகவான் பேர்ல வச்சு நம்ம என்னத்தையோ தோணித்து அப்படிங்கிறதுலாம் பண்ணக்கூடாது. இறைவன் புனித பெயருக்கு சில விளக்கங்களை கொடுக்கணும். அப்புறம் 7வது சேத்துலட்சுமி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புனித பெயரின் வலிமையுடன் பாவ செயல்களை செய்வது. ஹரே கிருஷ்ணா. நான் தான் ஜபிக்கிறேனே. அப்ப ஒரு நாளைக்கு காலையில என்னன்னு 16 ரவுண்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண பாவம் தப்பு தாண்டா பண்ணிட்டு இருக்கலாம். அதான் நான் ஜபிச்சுட்டேனே. எல்லாம் என்னோட பாவம் எல்லாம் மன்னிச்சுடுவார் பகவான். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பாவ செயல்கள் செய்யக்கூடாது. புனித பெயரோட வலிமையினால நான் வந்து பாவத்தை செய்கிறேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது. 8வது யாரு? புஷ்பா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேதங்களில் வழங்கப்படும் பலனளிக்கும் செயல்களாக கர்ம காண்டம் ஹரே கிருஷ்ணாவை உச்சரிப்பது ஒரு புனிதமான சடங்கு நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதுவது. ஹரே கிருஷ்ணா. கர்ம காண்டம்னா என்னது? நமக்கு ஏதோ அதுல வந்து பெனிஃபிட் கிடைக்கும். நான் ஹரே கிருஷ்ண நாமஜம் வேதங்களில் வழங்கப்பட்ட வேதங்கள் எல்லாமே வந்து பலஸ்ருதி இருக்கும். இதெல்லாம் படிங்க இது கிடைக்கும், இதெல்லாம் பண்ணுங்க இது கிடைக்கும், ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பான். ஆனா என்ன கிடைக்கும் அதுவும் போட்டுப்பான். சோ என்ன கிடைக்கும் நினைச்சுன்னு நம்ம அதை ஃபாலோ பண்றோம். தட் இஸ் வெரி மச் ராங். சோ அந்த மாதிரி வந்து ஃபிளவரி வேர்ட்ஸ்ல எல்லாம் போகக்கூடாது. எல்லாம் எழுதியிருக்கு. பிரபுபாதோட எல்லா பர்பட்லயும் எழுதியிருப்பார். சோ வேதங்களில் வழங்கப்படும் பலனளிக்கும் செயல்கள் அது கர்ம காண்டம். ஏன்னா நமக்கு பெனிஃபிட் வேணும்னு சொல்லி நம்ம பண்றோம் இல்லையா, அது வந்து பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ணாவே அதுக்கு வேண்டி ஹரே கிருஷ்ணா சில பேர்லாம் ஜெபிக்கிறாங்க அப்படின்னாக்கா அது தப்பு. நான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் 20 டைம்ஸ் பண்றேன், எனக்கு வந்து ஏதோ ஒண்ணு கிடைக்கும்,
லாட்டரி கிடைக்கும், வீடு கிடைக்கும், பதவி கிடைக்கும், சம்திங் அப்படியெல்லாம் மென்ஷன் பண்றது தப்பு. கிடைக்கிறது கிடைக்கும், நான் இது பண்ணினதுனால கிடைக்கிறது, அப்ப நான் இன்னமும் பண்ணுவேன், எனக்கு ஜாப் கிடைக்கும், நான் இது பண்ணுவேன், பாஸ் ஆவேன், இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பண்ணக்கூடாது. அதெல்லாம் பாவத்துல போய் சேர்ந்துடும். நல்லது பண்றோம்னு சொல்லிட்டு அவர் இவ்வளவு ஜபிச்சேனே இப்ப எங்க போய் எடுத்து அப்படின்னா, அந்த நான் இப்போ இது குழந்தைகிட்ட சொல்லுவேன், இந்த பால் வந்து இது பாஸ்கெட் பால்ல போடுறவங்கதான் நான் போட்டேன், ஸோ ஐ காட் மார்க். அப்படி இல்லை, அந்த கூடைக்குள்ள விழணுமே. நம்ம போட்ட பால் கரெக்டா அந்த பாஸ்கெட்டுக்குள்ள விழுந்தாதான் பாயிண்ட். அது விழுந்தா இல்லையா நான் போட்டுட்டேன், ஹரே கிருஷ்ணா ஜபம் ஜெபிச்சேன் அதுல பாயிண்ட் கிடைக்காது. சோ எப்போ அதுக்குள்ள விழும், ஒன்லி பர்ஃபெக்டா பகவானை நினைத்து நம்ம 108 ஜபிக்கிறோம்னால அந்த 108ல 2ஓ 3ஓ கரெக்டா சொன்னோம்னா, பகவானை நினைத்து சொன்னோம்னா அதுதான் அங்க போயிட்டு விழும். அது 3 பாயிண்ட் தான் கிடைக்கும். நமக்கு என்ன தோணும், நான் 108 ஜபிச்சுட்டேன், ஒரு நாள் நல்லா சொல்லிட்டேன், நமக்கு தோணும். அது ஆகிறது கிடையாது அந்த மாதிரி. சோ அதனால நம்ம வந்து பலனளிக்கும் அப்படி நினைச்சு நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை நம்ம அந்த மாதிரி உபயோகிக்க கூடாது. அது புனிதமான சடங்கு நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதுவது கூடாது. எஸ் 9 பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்பிக்கையற்ற ஒருவருக்கு புனித பெயரின் மகிமைகளை பற்றி அறிவுறுத்துவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்கிட்ட அது பகவான் பகவத்கீதையிலே சொல்லியிருக்காங்க. அவர் இருக்கிற காலத்தையும் நிறைய பேர் வந்து அவரை அவதூறி இதெல்லாம் பண்ணியிருக்கா. சோ பெட்டர் அவளுக்கு வந்து அந்த மாயையால மறைச்சு விடுறார், அவரோட ஒரிஜினல் என்னதுன்னு தெரிய வைக்காம வச்சு விடுறாரு. அது போல நம்பிக்கையற்ற ஒருவருக்கு நம்ம வந்து மகாமந்திரம் சொல்லு ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் சொல்றோமே, அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் லீவ் தம். அவளுக்கே தோணி பண்ணினாதான் அதுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் வரும். நம்ம சொல்லி அப்புறம் வாய் தான் அது வந்து பேரட், அவ கிளியபடி சொல்லிட்டு நீ ஹரே கிருஷ்ணா சொல்லணும், அதுவும் நம்மளோட வாய்ஸ் கேட்டு சொல்லும். ஒரு நமக்கு நாய் வளர்த்தினாலும் அதுவும் பார்த்துருப்போம். பட் அவளுக்கு எல்லாம் இது கிடையாது, பக்தி வராது. கிளி நம்ம சொல்றாப்புலயே சொல்லும், ஆனா அதுக்கு அது பெனிஃபிட் கிடைக்குமா, கிடைக்காது. சோ அந்த மாதிரி பக்தி இல்லாத வழக்கில், நம்பிக்கை இல்லாத வழக்கெல்லாம் நம்ம சொல்றோமே வேணா சொல்லுவாளா இருக்கும், பட் யூஸ் கிடையாது. அந்த மாதிரி உள்ளவாளுக்கு புனித பெயரின் மகிமைகளை பற்றி அறிவுறுத்த கூடாது. அடுத்தது 10வது நிவேதிதா மாதாஜி. அப்புறம் ரேவதி மாதாஜி அப்படியே இருங்கோ, உங்களுக்கு திரும்பி படிக்க கொடுக்குறேன். இந்த விஷயத்தில் பல அறிவுறுத்தல்களை புரிந்து கொண்ட பிறகும் புனித பெயரை உச்சரிப்பதில் முழுமையான நம்பிக்கை மற்றும் பொருள் இணைப்புகளை பராமரித்தல், ஜபிக்கும் போது கவனக்குறைவாக இருப்பது குற்றமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜபிக்கும் போது ஃபர்ஸ்ட் கண்ணை மூடிடலாம், ஏன்னா கண்ணுக்கு இமைகள் இருக்கிறதுனால கரெக்டா மூடிக்கலாம். அப்போ எனக்கு காதெல்லாம் திறந்துருக்கும், எங்கேயோ அட்ராக்ஷன் போயிட்டே இருக்கும், அதெல்லாமும் நம்ம நிறுத்தணும். ஆனா ஃபுல்லா ஸ்மரணம், பகவானை ஸ்மரிச்சணும். அதான் முடியுமானாக்கா இன்னும் அந்த லெவலுக்கு வரல. ஒரு 10-12 வேணா ஒழுங்கா பண்ணுவேன், திரும்பி போயிடும் எங்கேயோ மைண்டு, திரும்பி எழுத்துனது இல்ல, திரும்பி பண்ணு சரியா பண்றது இல்ல, நீ சரியா பண்றது இல்லைன்னு அப்படிதான் வந்து ஒரு மாலையை நான் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா ஃபுல்லா ஒரு மாலை நான் 108 சொல்லும் போது நான் அழகா கான்சென்ட்ரேட் பண்ணேனாக்கா இன்னை வரைக்கும் ஆகலை எனக்கு. உங்களுக்கு யாருக்கும் ஆயிருக்குனாக்கா காலை தொட்டு நமஸ்காரம், ஏன்னா ஆக மாட்டேங்குது. மனசு வந்து அலப்பாயஞ்சுட்டே இருக்கும், எங்கேயோ போயிடும், நம்ம தெரியாமே போயிடும். அந்த மாதிரி பண்றது மகா குற்றம். அப்ப திரும்பி நம்ம வந்து we have to come to our conscious, bring it back. திரும்பி அந்த மைண்டை திரும்பி கொண்டு வந்து பகவானை நினைத்துதான் பண்ணணும். அதுதான் போயிட்டு அது கோல். சொன்னேன் பாஸ்கெட் பால் அந்த மாதிரி. இல்லாட்டா என்ன ஈஸியா பண்ணிட்டே போகலாம். காது எங்கேயோ கண்ணு எங்கேயோ பார்த்தோன்னா போயிடும். அட்லீஸ்ட் கண்ணு மூடிக்கலாம். காதெல்லாம் எப்படி மூடுறது? சரி, காது அப்படி பஞ்சு போட்டு எல்லாம் மூடினாலும் மைண்ட் போயிட்டே இருக்குமே. மைண்ட் இஸ் அ பிக்கெஸ்ட் எனிமி நம்மளோட. ஸோ வி ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல். கவனக்குறைவாக இது ஜபம் பண்ணோம்னா அது மகா பெரிய குற்றம். எஸ் மாதாஜி, அது அடுத்தது உள்ள படிங்க. ரேவதி மாதாஜி. வைஷ்ணவர் என்று கூறிக்கொள்ளும் ஒவ்வொரு பக்தரும் விரும்பிய வெற்றியை விரைவாக அடைய கிருஷ்ணர் பிரேமா இக்குற்றங்களுக்கு எதிராக பாதுகாக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அது ஒண்ணு, நம்ம வெற்றி அடைய இதை மாதிரி பண்ணுமா அப்படின்னா என்ன அடையறோம்னு எல்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்கா வந்துக்கும். தட் இஸ் ஹிஸ் டிபார்ட்மெண்ட், பகவானோட டிபார்ட்மெண்ட். நமக்கு என்ன கொடுக்கணும்னு நம்மளோட டியூட்டி என்ன பண்ணுமோ அது ஒழுங்கா பண்ணிட்டே இருக்கலாம். அவருக்கு தெரியும். நம்ம ஏதோ சின்ன ஒரு என்னது இந்த கடுக்குதான் கேட்போம், அவர் என்னவோ கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றாரு. நீ இவ்வளவு எல்லாம் பண்றியா, நான் going to give you this. ஆனா நம்ம கேட்கறதுனா இவ்வளவு சின்னதா இருக்கும். அவரே சிரிப்பார். சரி, நீ இவ்வளவுதான் கேட்கறியா, இந்தா போ, எடுத்துன்னு போ. மாதாஜி இதுல போட்டு இன்னைக்கு போடுங்க மாதாஜி, நாங்க எழுதி வச்சுக்கிறேன். ஓகே ஓகே மாதாஜி, இதை நான் வந்து போடுறேன் இன்னைக்கு. ஓகே ஓகே. இது ஒரு மாதிரி தெரிஞ்சதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. பதிலே இல்லை. எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி, எல்லாரும் தெரியும், இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா லெவல் தெரியும் மாதாஜி, தெரியும் மாதாஜி. பபிதா மாதாஜி, வேதிகா மாதாஜி, உங்களுக்கு நினைவு இருக்கா? நம்ம கிளாஸ்ல டெய்லியே பண்ணிருந்தோம். உங்க கிளாஸ்க்கு முன்னாடி கிளாஸ் மாதாஜி நீங்க டெய்லி படிப்போம் மாதாஜி. டெய்லி? ஆமா மாதாஜி, லெவல் 2ல டெய்லி பண்ணுவோம் நம்ம. ஆமா மாதாஜி, அருள்செல்வ பிரபுஜி, நானு, நம்ம இவங்க எல்லாம் நம்ம எல்லாம் தினம் படிப்போம் மாதாஜி. படிக்கணும். இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க உங்களுக்கு.
இதுல ஃபர்ஸ்ட் கேண்டோல எந்த சாப்டர் பிடிக்கும் அது வந்து ஷார்ட்டா சொல்லுங்க. என்னென்ன அதுல இருக்கிறதுல என்னென்ன கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்குது, ஏன் உங்களுக்கு அது பிடிக்குது, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி ஷார்ட்டா நீங்க இப்ப எங்களுக்கு நீங்க சொல்லுங்க. இல்ல பாகவதத்தியா? ஆமா, ஏதோ ஒரு பர்டிகுலர் இதை நீங்க படிச்சிடுங்களேன். பர்ஃபெக்ட் இருக்கு இல்லையா உங்ககிட்ட புக்? அது படிச்சுக்கிறோம் மாதாஜி. பாகவதத்துல எங்களுக்கு கிடைக்கல மாதாஜி, எனக்கு இது சரியா கிடைக்கல, அதனாலதான் உங்களை கேட்டேன் மாதாஜி. என்னது என்ன புரியல? என்ன கிடைக்கும்? பாகவதம் புக்கு கிடைக்கலையா? இப்ப இது படிச்ச இல்லையா மாதாஜி? பிரேமா மாதாஜி, கூகுள் டிரைவ்ல மாதாஜி ஆல்ரெடி கொடுத்திருக்காங்க மாதாஜி. கூகுள் டிரைவ்ல பாருங்க. சேதுலட்சுமி மாதாஜி, நான் உங்களுக்கு போடுறேன். அவங்களுக்கு கூகுள் டிரைவ் எல்லாம் தேடி தெரியாது. அப்படியா மாதாஜி? ஆனா நீங்க எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கீங்க. ஓகே, இப்ப அடுத்தது என்ன பண்ணலாம்? சும்மா டைம் வேஸ்ட் பண்றோம் நம்ம. துளசி ஆர்த்தி பண்ணலாமா? இப்ப யாரோ நரசிம்ம ஆர்த்தி பாப்போம் மாதாஜி. நரசிம்ம ஆர்த்தி இத போட்டு நரசிம்ம ஆர்த்தி மாதாஜி. எல்லாம் 4 பேர் பேசினா 4 அங்க வேர்டு இங்க வேர்டு வருது மாதாஜி. நரசிம்ம ஆர்த்தி தான் பிடிபடல. நரசிம்ம ஆர்த்தி. நரசிம்ம ஆர்த்தி. வேற யாரு என்ன சொல்ற? அடுத்தது யாரு சொல்லுங்க மாதாஜி. இந்த 10 அஃபென்சஸ் கட்டாயம் போட்டுருங்க எங்களுக்கு. அது எதுல டெஃபினட்டா நம்ம கிளாஸ் முடிஞ்சோனே போடுவோம். थैंक यू मैडम. நரசிம்ம ஆர்த்தி வேணும் இல்லையா? அது நிறைய டைம் படிச்சாச்சு, என்னால படிக்கலாமே. இப்போ பகவான் சொல்றாரு போராது நீ இன்னும் படி அப்படின்னு. அப்படி நானே படிக்கிறேன். நீங்க படிங்களேன், இந்த டைம் இருக்கு. டைம் இருந்தா நீங்க படிக்கலாம். என்ன ராகம் மாதாஜி? ராகம் வேணுமா? ராகம் இல்லாட்டாலும் பரவாயில்ல மாதாஜி. இப்ப என்ன எது மாதாஜி? நரசிம்ம யாரோ கேட்டாங்க இல்லையா? இப்போ பிரேமா நான் படிக்கிறேன் மாதாஜி. ராகம் என்னமா? இல்ல முதல்ல படிக்கிறது ராகமே தெரியாது மாதாஜி. இது ராகமே தெரிய மாட்டேங்குது. நான் பாடுறேன், அப்ப எல்லாரும் கேட்டு நீங்க மியூட்ல பாடுங்க. ஓகே மாதாஜி. ஓகே. श्री नरसिंह जय नरसिंह जय जय नरसिंह प्रह्लादेश जय पद्मा मुख पद्म वृंदा. இன்னொரு வாட்டி பாடுறேன். श्री नरसिंह जय. மியூட் எல்லாரும் மியூட்ல பாடுங்க. இல்ல கன்ஃபியூஸ் ஆயிடும் மாதாஜி. எல்லாரும் மியூட்ல இருங்க. டோன்ட் ஃபீல் ஆஃபெண்டட். நான் மியூட் ஏன்னு சொல்றேன்னா எல்லாரும் கிளியரா கேட்கும். அவ்வளவுதான். श्री नरसिंह जय नरसिंह जय जय नरसिंह பிரஹ்லாதேசா ஜெய பத்மா முக பத்ம பிருங்கா. இது மீனிங் படிக்கணுமா உங்களுக்கு? மீனிங் படிச்சு விடுறேன். எல்லா புகழும் நரசிம்ம தேவருக்கு. பிரகலாத மகாராஜாவின் திருவருளும் தேனியை போலவும் தாமரை போன்ற அதிர்ஷ்ட தேவியின் முகத்தை பார்ப்பதில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள நரசிம்ம தேவருக்கு எல்லா புகழும். நமஸ்தே நரசிம்ஹாய प्रह्लादलाददायिने हिरण्यकशिपोर्वक्षः शीलटङ्कानकालाये. नामस्ते नरसिंहाय प्रह्लादलाददायिने हिरण्यकशिपोर्वक्षः शीलटङ्कानकालाये. இரண்யகசிபு என்ற அரக்கனின் மார்பில் உளி போன்ற நகங்களை கொண்ட பிரகலாத் மகாராஜாவுக்கு மகிழ்ச்சியை தருபவரும் நரசிம்ம பகவானுக்கு எனது வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். ஈதோ நரசிம்ஹா பரதோ நரசிம்ஹா யத்தோ யத்தோ யாமி ததோ நரசிம்ஹா பஹிர்நரசிம்ஹா ஹிருதயே நரசிம்ஹா நரசிம்மமதிம் சரணம் பிரபத்யே. ஈதோ நரசிம்ஹா பரதோ நரசிம்ஹா யத்தோ யத்தோ யாமி ததோ நரசிம்ஹா பஹிர்நரசிம்ஹா ஹிருதயே நரசிம்ஹா நரசிம்மமதிம் சரணம் பிரபத்யே. பகவான் நரசிம்ஹா இங்கேயும் அங்கேயும் இருக்கிறார். நான் எங்கு சென்றாலும் அங்கே நரசிம்மர் இருக்கிறார். அவர் இதயத்தில் இருக்கிறார், வெளியிலும் இருக்கிறார். எல்லாவற்றின் மூலமும் மேலான புகலிடமுமான நரசிம்ம பகவானை நான் சரணடைகிறேன். இந்த ஸ்லோகம் ஜெயதேவ கோஸ்வாமி எழுதிய ஸ்ரீ தசாவதார ஸ்தோத்திரம் கீதா குருந்தத்துல வருது. தவ கர கமலே வரேனகா அத்புத ஸ்ருங்கா दलिता हिरण्यकशिपु तनुभृङ्गा केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे. तव कर कमले वरेनका
अद्भुत शृंगा तलिता हिरण्यकशिपो तनुभृंगा केशवधृता नरहरिरूपा जय जगदीश हरे जय जगदीश हरे जय जगदीश हरे. ஓ கேசவா, பிரபஞ்சத்தின் அதிபதியே, பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் உருவெடுத்த ஹரி பகவானே, எல்லா புகழும் உனக்கே. ஒருவரது விரல் நகங்களுக்கு இடையில் குளவியை எளிதில் நசுக்குவது போல் இரண்யகசிபு என்ற குளவி போன்ற அரக்கனின் உடலும் உங்கள் அழகான தாமரை கைகளில் உள்ள அற்புதமான கூர்மையான நகங்களால் கிழிந்து விட்டது. जय नृसिंहदेव जय नृसिंहदेव नृसिंहदेव जय नृसिंहदेव जय प्रहलाद महाराज प्रहलाद महाराज प्रहलाद महाराज जय प्रहलाद महाराज जय लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह लक्ष्मी नरसिंह जय लक्ष्मी नरसिंह जय नरहरि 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 जय नरहरि हरि बोल हरि बोल हरि बोल जय नर हरि बोल जय नर हरि बोल हरि बोल हरि बोल जय नर हरि बोल जय प्रभुपदा जय प्रभुपदा जय प्रभुपदा श्रील प्रभुपदा जय गौरानिताय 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 जय गौरानिताय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. I think this is also revised well. Yes. Hare Krishna. வேற என்ன வேணும் உங்களுக்கு? அந்த ஒரு பாட்டு நான் போட்டேனே, படிச்சாளா? எல்லாரும் படிச்சு பார்த்தாளா? பஜன். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மயங்கி விழுந்துட்டாளா? என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா. இன்னும் சத்தமே இல்ல. என்னாச்சு இன்னைக்கு இந்த கிளாஸ்ல? வராதனால எனக்கு அந்த பாட்டு தெரியாது. மயங்கிட்டோம் மாதாஜி. அதான் இல்ல அன்னைக்கு அருள்செல்வம் ரவிச்சந்திரன் தூங்கிய மாதாஜி இல்ல தூங்கிட்டான்னு சொன்னா ரொம்ப இன்சல்ட்டிங்கா பண்ணும் இல்லையா? அதனால மயங்கிட்டாளா? அந்த பாட்டு பாடி காட்டுங்க மாதாஜி. நேத்து பாடினதா நான் வரல மாதாஜி. நீங்கப்பா நான் உங்களுக்கு அனுப்பினேன் இல்லையானே? அனுப்பிடுங்க எங்களுக்கு ஆரம்பத்துல தெரியும். மீனிங் நீங்களே இப்ப புரிஞ்சுக்கலாம். எங்க போச்சது என்ன? இது பாடி காட்டுங்க மாதாஜி. பிரஜராஜ சுதாஷ்டம். எஸ். எவ்வளவு கஷ்டப்பட்டு தமிழ்ல எல்லாம் போட்டிருக்கேன் தெரியுமா? அதுக்கப்புறம் எத்தனை டைம் அதை வந்து கரெக்ஷன் பண்ணிருக்கேன். அது வேற படிக்க மிஸ்டேக் வந்துட்டே இருக்கு எனக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது மிஸ்டேக் கண்ணுக்கு தெரியாது. அது திரும்பி பண்ணும்போது கண்ணுக்கு தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஹிந்திலே படிச்சிடலாம். நல்லா ஹிந்திலே வருது. தெலுங்கு, கன்னடா, பெங்காலி அதுதான் இல்ல. பாக்கி ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அதுல படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. नवनीरद निंदित कांतिधरं रससागर नागर भूपवरं शुभवंकिमचारुशिखण्डशिखं भज कृष्ण निधिं व्रजराजसुतं भ्रुवि शङ्कितवङ्किमशक्रदनुं मुखचन्द्रविनिन्दितकोटिविदुं मृदुमन्दसुहास्य सुभाष्ययुतं भज कृष्णनिधिं व्रजराजसुतं सुविकम्पदनङ्गसदङ्गधरं व्रजवासि मनोहर वेशकरम् वृषलाञ्छित नीलसरोजदृशं भज कृष्णनिधिं व्रजराजसुतम् अलकावलिमण्डित भालतटं श्रुतिडोलितमाकरकुण्डलकं कटिवेष्टित पीतपटं सुधटं भज कृष्णनिधिं व्रजराजसुतम् कलनूपुरराजित चारुपदं मणिरञ्जित गञ्जित भृङ्गमरम्
ध्वज व्रज शांकित पादयुगं भज कृष्ण निधिं व्रजराजसुतम् वृषचन्दन चर्चित चारुतनं मणिकौस्तुभगर्हित भानुतनं व्रजबाल शिरोमणिरूपधृतं भज कृष्ण निधिं व्रजराजसुतम् सुरवृन्द सुवन्द्य मुकुन्द हरिं सुरनाथ शिरोमणि सर्वगुरुम् गिरिधारी मुरारी पुरारी परं भज कृष्ण निधिं व्रजराजसुतम् वृषभानुसुतावर केलि परं रसराज शिरोमणि वेशधरं जगदीश्वरमीश्वरमीड्यवरं भज कृष्ण निधिं व्रजराजसुतम् हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे இந்த தமிழை போட்டிருக்கேன் ஜெயஸ்ரீ மாதாஜி கொடுத்தானுங்க பட் எனக்கு இன்னும் அதுவும் ஒன்றும் சரியா இல்லை மாதாஜி ஏன்னா இங்க வந்து நான் இதில் பார்த்தேன் whose forehead is surrounded by fringe of his wavy locks அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைமுடி சுருளா அப்படி நெத்தியில வந்து நிக்கிறதான் அதுக்கு வந்து சுருளா இருக்கிறதுக்கு லாக்ஸ் சொல்லுவா இங்கிலீஷ்ல இவன் வந்து லாக்குக்கு பூட்டு நினைச்சுன்னு கூகுள்ல வந்து அப்படி கொடுத்துருக்கா யாருடைய நெற்றில் அலை அலையாக பூட்டுக்கள் சூழப்பட்டதோ தப்பு தான் அப்ப இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் சரியில்லை அதனால நான் வந்து அதை எடுக்க போறேன் போட்டிருக்கேன் பட் அதை எடுத்து விடுறேன் இட்ஸ் நாட் குட் சரியா இல்ல கூகுள் டிரான்ஸ்லேஷன் will not give us proper meaning ஓகே நம்ம வந்து 2 minutes தான் இருக்கு நம்ம முடிச்சுடலாம் ஹரே கிருஷ்ணா वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंत कोटि वैष्णव वृंद की जय अनंत कोटि भक्त वृंद की चत्तमे लिया श्रील प्रभुपाद की जय ठाकुर की जय कृष्ण महामंत्र की जय चैतन्य महाप्रभु की जय भगवद्गीता और भागवत ग्रंथ की जय राधा गोविंद की जय अयोध्या श्री रामलल्ला की जय